ஹே காய்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜாய்ஸ்டிக்கை வந்து டேர் டவுன் பண்ணி உள்ளே என்னென்ன காம்பனன்ட்ஸ் இருக்குது அதை பற்றி தான் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறேன். மறக்காமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஓகே காய்ஸ், ஃபஸ்ட்டு இதில் மேலே வந்து எல்லாமே நல்லா தான் ஒர்க் ஆகுது. ஸ்விட்சஸ் அப்புறம் வந்து ஜாய்ஸ்டிக் எல்லாமே நல்லா தான் ஒர்க் ஆகுது. பின்னாடி பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து 5 ஸ்க்ரூ கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த ஒரு ஸ்க்ரூ, அப்புறம் இங்கே ஒரு ஸ்க்ரூ, இங்கே ஒரு ஸ்க்ரூ, மேலே 2 கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு இந்த 5 ஸ்க்ரூவையும் நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். ஓகே கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இதில் இருக்க 5 ஸ்க்ரூவே நம்ம ரிமூவ் பண்ணியாச்சு. ஸோ ஸ்க்ரூ அந்த பக்கம் வச்சுட்டு இப்போ இதை ரிமூவ் பண்ணிடலாம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இதோட வெளியில் இருக்க பிளாஸ்டிக் குவாலிட்டி பார்த்தீங்கன்னா சூப்பராகவே இருக்குது. அதுக்கப்புறம் இந்த ஸ்விட்ச் குவாலிட்டியுமே நல்லா தான் இருக்குது. ஸோ இப்போ உள்ளே பார்த்தீங்கன்னா இந்த சைடில் 2 இது கொடுத்துருக்கு. பார்த்தீங்கன்னா 2 இது கனெக்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு வந்து சப்போர்ட்டாக வந்து இங்கே ஒரு பிளாஸ்டிக் இதுவும் கொடுத்துருக்காங்க. இது வந்து கிரிப்புக்காக இந்த மாதிரி லைன் கொடுத்துருக்காங்க. அது மாதிரி இந்த சைடும் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பார்த்தா தெரியும் நினைக்கிறேன். ஸோ கிரிப்புக்காக இது மாதிரி கொடுத்துருக்காங்க. இது 2த்தையும் ரிமூவ் பண்ணிட்டாலே நம்ம இதை ஃபுல்லாக இப்போ ரிமூவ் பண்ணிடலாம். இதை வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம் ஃபஸ்ட்டு. ஓகே கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா 2 சைடு அந்த க்ரிப்பு மாதிரி சொல்லியிருந்தில்ல, ஸோ அந்த கனெக்டர் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இதுதான் இது. ஸோ இந்த உங்களுக்கு தெரியுதா, இதை தான் வந்து இந்த இடத்துல வந்து இங்கே லாக் பண்ணியிருந்தாங்க. ஸோ இப்போ அதை ரிமூவ் பண்ணியாச்சு. அதை ரிமூவ் பண்ணியாச்சுன்னா ஈஸியாக இப்போ நம்ம ஜாய்ஸ்டிக்கை வந்து ஆக்சுவலாக உள்ள பார்ட்ஸ்லாம் நமக்கு ஈஸியாக தெரியும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஸோ அவ்வளோதான். தட் இதை வந்து உள்ளே எடுக்கிறது வந்து ரொம்ப ஈஸி. ஆக்சுவலாக இது பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு டுவெல் ஷாக் ஜாய்ஸ்டிக்கு. டுவெல் ஷாக்னால் என்னென்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மோட்ரு வைப்ரேஷனுக்காக 2 சைடுமே வச்சுருப்பாங்க. உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். ஆக்சுவலாக இதில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேலே அந்த ரைட் 2வும் லெஃப்ட் 2 பட்டன் மட்டும்தான் இங்கே இருக்குது. அதுக்கான போர்டை பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பட்டன். ஆக்சுவலாக இது வந்து புஷ் வச்சு தான் உங்களுக்கு தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து டுவெல் ஷாக் ஜாய்ஸ்டிக். ஸோ அந்த 2 மோட்டரும் பார்த்திங்கன்னா இது இருக்குது. இது வந்து வைப்ரேஷன் மோட்டார் தான். ரொம்ப வந்து நல்ல சூப்பர் மோட்டார்லாம் வைப்ரேஷன் பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து நாய்ஸியாக இருக்குது இந்த ஜாய்ஸ்டிக்கில். லைக் நான் யூஸ் பண்ண வரைக்கும் எப்படி சொல்கிறது, சவுண்டு வந்து ரொம்ப நாய்ஸியாக இருக்குது. மற்ற வந்து ஒரு வைப்ரேஷன் நல்லா இருக்குது, பட் சவுண்டு தான் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் வேறு இதில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு போர்டு கொடுத்துருக்காங்க. அந்த ஜாய்ஸ்டிக்கு வந்து புஷ் பட்டனுக்கான போர்டு கனெக்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ அது வந்து கேபிள் தான். இதில் வந்து ஒய்ஃபை கனெக்ஷனோ இல்லை ப்ளூடூத் கனெக்ஷனோ எதுவுமே கிடையாது. ஸோ இது பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஜஸ்ட் நார்மல் கேபிள் கனெக்ஷன் தான். இந்த லேப்டாப் இல்லை சிஸ்டமில் கனெக்ட் பண்ணோம்னா கேபிள் மூலமாக யூஎஸ்பி பின் மூலமாக தான் கனெக்ட் பண்ண முடியும் நம்மளால். ஸோ நெக்ஸ்ட்டு இங்கே இன்னொன்று பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஸ்க்ரூ இருக்குது. அதை நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். ஸ்க்ரூவை ரிமூவ் பண்ணுறதுக்கு ஒரு சேர்த்து போர்டு சேர்ந்து வருது. ஆக்சுவலாக போர்டோட குவாலிட்டி பார்த்திங்கன்னா ஓகேன்னு தான் சொல்லலாம். சூப்பர் குவாலிட்டி அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஸ்க்ரூவை தனியாக எடுத்து வச்சு ஸோ இதுக்கு கீழே என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ அவ்வளோதான் கைஸ். இது கீழே பார்த்தீங்கன்னா இதோட அந்த புஷ் சுவிட்சுக்கான அந்த இது கொடுத்துருக்காங்க, ரப்பர்லாம் கொடுத்துருக்காங்க. அது தனியாக நம்ம எடுத்து வச்சிடலாம். உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். புஷ் சுவிட்சுக்கான ரப்பர்லாம் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் இது கொடுத்துருக்காங்க. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த போர்டோட குவாலிட்டி எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓகேவாக இருக்குது. சூப்பர் போர்ட் குவாலிட்டி. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், இந்த போர்டு சைடில் உள்ள குவாலிட்டிலாம் பார்த்தா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஓகேவாக இருக்குது போர்டோட குவாலிட்டி. அது மாதிரி இந்த போர்டோட குவாலிட்டியும் ஓகேவாக தான் இருக்குது. ஸோ சூப்பர் அப்படின்லாம் போர்டோட குவாலிட்டி சொல்ல முடியாது. அது மட்டும் இல்லாமல் நமக்கு அந்த ஜாய்ஸ்டிக்கோட இது கனெக்டர் இருக்கும் பார்த்தீங்களா, இதையும் நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம். இந்த புஷ் சுவிட்சுன்னு சொல்லுவோம் அது. ஸோ இதையும் ரிமூவ் பண்ணிக்கலாம் நம்ம. அவ்வளோதான் கைஸ். இதில் வேறு என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா வேறு ஒன்றுமே இல்லை. ஜஸ்ட் வந்து ஒரு சிம்பிள் போர்ட், பிசிபி போர்டில் தான் எல்லாத்தையுமே கனெக்ட் பண்ணியிருக்காங்க. ஃப்ரம் எல்லா பார்ட்ஸையும் வந்து பிசிபியோட கனெக்ட் பண்ணியிருக்காங்க. சம்டைம்ஸ் வந்து இந்த ஜாய்ஸ்டிக் வந்து கம்யூனிகேஷன் ஒழுங்காக ஒர்க்கும் ஆகலை. லைக் நான் கேம் விளாண்டுட்டு இருக்க பார்த்தீங்கன்னா கம்யூனிகேஷன் வந்து சில டைம் விட்டு வருது. இப்போ வந்து அது இப்போ வந்து லைக் வந்து கொஞ்ச நாள் பார்த்தீங்கன்னா ஒர்க்காகவே இருந்துச்சு. இப்போ வந்து ஓகே பரவாயில்லையா ஒர்க் ஆகுது. என்ன இதோட ஒயரோட கனெக்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப லூஸ் கனெக்ஷன் சொல்ல முடியாது, பட் வந்து ஒர்க்கிங் வந்து ப்ராப்பராக இல்லை. சில டைம் பார்த்தீங்கன்னா நல்லாவும் ஒர்க் ஆகலை. ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். டேக் கேர் கைஸ், பை.